हलो गाइस वेलकम बैक टू माय यूट्यूब चैनल गाइस इत नम यूट्यूब चैनल नम्बर चेनल वीडियो ये पाती क्रिप्टो डाट काम अब कॉन प्राइस प्रेडिक्शन वीडियो शॉर्ट पाती सीआरओ क्रो अब कॉनो प्राइस पाती पदा अरुद पैसा ट्रेड आईटे कॉन नम्बर वांगलामा इोले वांगकूड़ा सो यो ना होल्ड पड़ेल अदा ना वीडियो चलपर वा गाइस नम्बर वीडियो को मुख्य विषय इतवे नम्बर चेनल इन यारों सब्सक्राइब वीडियो पाँच मरकाम सब्सक्राइब पड़ी फ्रेंड्स अब सैडक अंत बेल प्रेस पड़ी वे अब नम्बर चेनल पड़क वीडियोस नोटिफिकेशन वो नहीं वीडियो मिस्म अब पाक मुझे सो फर्स्ट सीआरओ अब फर्स्ट पाती सीआरओ क्रिप्टो डाट काम अब एक्सचेंजो अफिशियल कॉइन सो अदा क्रिप्टो डाट कामो अफिशियल कॉइन अब फार एक्साम्पल हुबाई एक्सचेंजन हार्ट बीट सो बिनान्स इवेंगे पाती अफिशियल कॉइन्स वो सो अदारी एक्सचेंजसूम पाती अफिशियल कॉइन सीआरओ अब वो कॉन इंगलामान कटा श्योर वांगल वांगल वीडियो चलपर अदा चार्ट पात्रो पाती चार्ट पाती कॉन्स्टेंट अंड स्टडी ग्रोथ एपड़ी नीयन और वलर्ची फर्स्ट पाती लोव पाती पदमू रूप कट पोन पदनेजा पाती अद वे पदनेजी मेल अब नीयन वलर्चा इतमी कॉन्सा पाती नम्बर नंबी वांगल नंबी वांगलना इत पाती एक्सचेंज वालेटो कॉन सो एल एक्सचेंज वालेटो कॉनों पाती रेट अधिकमे सो इत मट इन अधिकमें पाती रोमे और सरप्रेसिंगान विषय सो अधिकपानो रेट कूटद वेले पड़िटा अले ना वीडियो फुला सुन पाती आल टाइम लोवे पाती निम्स ना फुला जूम अवट पड़ी काटे पदमू रूवा मेल पदमू रूप की पदनोर रूप पत् पैसा कहीं आल टाइम लो सो फर्स्ट कीनिंगेलबिला अब पाटा क्रिप्टो डाट काम एलें यूएसडीटी बीटीसी यूएसडीसी सो अदार नैयाबिला नया ट्रेडिंग वाई ना और कॉन एंवे ट्रेडिंग अंदर अंत कॉनो वलर्ची वो रोम अधिकमार पाती वाट सीआरओ अब सीआरओ इज द टोकन फॉर क्रिप्टो डाट काम प्लेटफॉर्म इट हैज थ्री मेन फंक्शनलिटी ट्रेडिंग यूस पड़ा पेमेंट अंड फाइनेंशियल सर्विस इत मूमे यूस पड़ा सो इत मूलिए पाती ट्रांसक्शन कॉनो वलर्ची रोमे अधिकों सो इतमे पाता ओवर व्यू पाता अदक पाती ना सुनमा कॉनो ग्रोथ ऐं ग्रोथ आगो अब ना सोलें अब मटम कॉन ना लाइवे बै पड़े काटे नाने वांगे सो वाले सुल्द मटम सैल कामचा ओर ट्रस्ट वो इतना पाती 70 बिलियन सीआरओ टू बी बर्नड अभी 70 बिलियन सीआरओ टोकन बर्न पड़पा उल्लमे क्रिप्टो फील्ड और विषय पाती टोकन बर्न पड़ा अंदर अंत टोकनो प्रईस वो रोम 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 पीक इतन पाती पदा कट पातीनूर एलूरूवा वाई ऐसा मार्केट कैप पाती 100 बिलियन 100 बिलियन 70 बिलियन टोकन पाती बर्न पड़ी जस्ट 30 बिलियन अद्कान वे अंद 30 बिलियन रेट्स इनक्रीस पड़ा वेले पाक आरमिपा इतना पटरपा बाहर 70 बिलियन ஒரு நிமிஷம் நாம ஹைலைட் பண்ணி காட்டுறேன் 70 பில்லியன் CRO will be burned according to the following schedule இந்த ஷெட்யூல் படி பாத்தீங்கன்னா அவங்க டோக்கன்ஸை பர்ன் பண்ண போறாங்க 59.6 பில்லியன் வந்து பிப்ரவரி 22 அந்த ஆல்ரெடி பர்ன் பண்ணிட்டாங்க 10.4 பில்லியன் வந்து கரண்ட்லி அதாவது ஸ்மார்ட் கான்ட்ராக்ட்லாம் நிறைய வரும் ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அது காண்டி பர்ன் பண்ணுறதுக்காண்டி வச்சிருக்காங்க அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா திஸ் வில் இன்க்ரீஸ் தி சர்க்குலேட்டிங் சப்ளை ஆஃப் சிஆர்ஓ ஃப்ரம் கரண்ட் 24% 80% வரைக்கும் சர்க்குலேட்டிங் சப்ளை இன்க்ரீஸ் பண்ணும் அப்போனா ஆட்டோமேட்டிக்காக டோக்கனோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகும் இந்த டோக்கனை பார்த்தீங்கன்னா நான் ரொம்பவே வாட்ச் பண்ணிட்டு வரேன் ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குது ஏன் இதோட ரேட் மட்டும் இன்னும் ஏறவே இல்லைன்றதுக்காண்டி ஸோ கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா அதோட ரேட்டும் வந்து ஏற ஆரம்பிச்சிடும் ஸோ பார்த்தீங்கன்னா இதான் இது அதாவது ரேட் ஏறதுக்கான ரீசன் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் தி லார்ஜஸ்ட் டோக்கன் பர்ன் இன் ஹிஸ்ட்ரி அதாவது வரலாறுலேயே பார்த்தீங்கன்னா இது மாதிரியான டோக்கன் பர்ன் நடந்ததில்லை அப்படின்னு சொல்கிறாங்க இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் டு ஃபுல்லி டீசென்ட்ரலைஸ்டு நெட்வொர்க் அதாவது ஒரு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் ஏன்னா மெயின் நெட்டை வந்து லான்ச் பண்ண போகிறாங்க டீசென்ட்ரலைஸ் பண்ணுறதுக்கு அவங்களோட பிளாக் செயின் கூட பார்த்தீங்கன்னா மெயின் நெட் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் தெட்டாவில் மெயின் நெட் லான்ச் பண்ணாங்க அது வேறு லெவல் ஹிட்டு கொடுத்து அதே மாதிரி என்ஜின் காயினில் பார்த்தீங்கன்னா மெயின் நெட் லான்ச் பண்ணாங்க அதுவும் வேறு லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மின்டர் நெட்ஒர்க் பிஐபி எனப்படும் பிப் அந்த காயினுக்கும் பார்த்தீங்கன்னா அதாவது மெயின் நெட்டை லான்ச் பண்ணாங்க 2.1 அதுவும் ஒரு வேறு லெவலில் ஒரு ஹிட்டை கொடுச்சு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சிஆர்ஓவும் ஒரு வேறு லெவலில் ஒரு ஹிட்டு கொடுக்கும் ஸோ இதை நான் இப்போ பை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு வெயிட் பண்ணுங்கள் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த அதர் எக்ஸ்சேஞ்ச் காயினோட ரேட்டும் நான் காட்டுறேன்
அதோட ரேட்லாம் இந்த இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் வேலெட்லேயே இந்த டோக்கனோட ரேட் மட்டும் தான் கம்மியாக இருக்குது எனக்கு தெரிஞ்சு. நம்ம எக்ஸாம்பிள் நம்ம ப்ரோபிட்டோட ப்ரோப் டோக்கன் கூட அதிகமாக இருக்குது. இப்போ நான் சர்ச் பண்ணி பாட்டுறோம் பாருங்கள். இந்த இடத்துல ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரோபிட்டோட அஃபிஷியல் ப்ரோப் டோக்கன் இப்போ பாருங்கள் அது எவ்வளோ இருக்குன்ட்டு. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 35 ரூபா கிட்ட இருக்கும், 34 ரூபா. ப்ரோபிட்டோட டோக்கனே அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக crypto.com வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாம் வேர்ல்டு லெவல், அதாவது ப்ரோபிட்டோட ஒரு நல்ல எக்ஸ்சேஞ்சுனே சொல்லலாம் crypto.com. அதனால் கண்டிப்பாக அவங்களோட ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்டி ஹுபாய் டோக்கன். ஹுபாய் வந்து வேறு லெவல் ஒரு எக்ஸ்சேஞ்சு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதோட டோக்கன் பார்த்தீங்கன்னா 1509 ரூபா. ஸோ அதுவும் பார்த்தாச்சு. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட்டில் இருக்க அவங்களோட டோக்கனும் பார்ப்போம். வெயிட் பண்ணுங்கள். ஹார்ட் பீட் டோக்கன் ஹெச்டிபி எனப்படும் ஹார்ட் பீட் டோக்கன், அவங்களோட ரேட்டும் நான் காட்டுறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இதுவும் பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து இன்னும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஹார்ட் பீட் ஒரு வேர்ல்டு லெவல் ஒரு ஃபேமஸான ஒரு எக்ஸ்சேஞ்சு. இதுக்கான வீடியோ ப்ரைஸ் ப்ரெடிக்ஷன் இது ஏன் ஏறும் அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ நான் அதில் போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோக்கன் பேர்ன் என்றால் என்ன, நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க டோக்கன் பேர்னா டோக்கனை எரிக்கிறது அதெல்லாம் இல்லை. ஸோ டோக்கன் பேர்னா என்ன டெக்னிக்கலாக நம்ம தெரிஞ்சுக்கணும். டோக்கன் பேர்னா இப்போ சாதாரண ஒரு ஆள்கிட்ட டோக்கன் பேர்னா என்ன எரிக்கிறது, அவ்வளோதான் டோக்கனை எரிக்கிறது அப்படின்னு தான் சொல்லுவோம். நம்ம பார்த்தீங்கன்னா கிரிப்டோ ஃபீல்டில் இருக்காங்க, நம்ம எல்லாமே டெக்னிக்கலாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ நம்மளை யாராச்சும் கேள்வி கேட்டாலும் டெக்னிக்கலாக ஆன்சர் பண்ணணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா டோக்கன் பேர்ன் என்றால் என்ன, அடுத்த வீடியோ அதான் இருக்கும். அது கூட சேர்ந்து இந்த ஹார்ட் பீட்டோட ப்ரைஸ் ப்ரெடிக்ஷனும் போடும். இப்போ நம்ம அதர் காயின்ஸோட ப்ரைஸ் ப்ரெடிக்ஷனும் பார்த்தாச்சு. இப்போ எல்லாமே ஓகே ப்ரோ நீங்கள் சொல்லிட்டீங்க ப்ரைஸ் ப்ரெடிக்ஷன் சொல்லி, ப்ரைஸ் ப்ரெடிக்ஷன் ஒன்றும் நான் சொல்ல வீடியோ எண்டில் சொல்கிறேன். எப்படி அதாவது இந்த காயினோட ரேட் ஏன் இன்க்ரீஸ் ஆக போகுது, இதோட வளர்ச்சி வீழ்ச்சி எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்க, எனக்கு வாங்கி காட்டுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் யோசிப்பீங்க. இந்த இடத்துல ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜியோடெஸ்க் வந்துடும். நான் பார்த்தீங்கன்னா ஜியோ டெஸ்ட் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு சில காயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல காயின்ஸ்லாம் வாங்குறதுக்கு, நல்ல காயின்ஸ் அண்ட் சின்ன காயின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் INR வச்சே வாங்கிக்கலாம். வெயிட் பண்ணுங்கள், இப்போ நான் என்னோடய டேஷ்போர்டுக்கு போய்க்கிறேன், நான் எப்படி வாங்குறதுன்றதை காட்டுறேன். டேஷ்போர்டுக்கு போனதுக்கப்புறம் உங்ககிட்ட ஹார்ட் பீட்டில் பைசா இல்லைன்னா அதாவது யூ ஹவ் டு டெபாசிட், நீங்கள் தான் டெபாசிட் பண்ணணும். டெபாசிட் எப்படி பண்ணுறதுன்றதை காட்டுறேன். இந்த இடத்துல டெபாசிட்டுன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், டெபாசிட் போய்க்கினீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதாவது IMPS நெஃப்ட் வேணுன்னா அவங்க டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. அதர் டெபாசிட் அதாவது பார்த்தீங்கன்னா நெட் பேங்கிங் UPI ஸோ அது மாதிரி பண்ணுறதா இதை கொடுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். அது இல்லைன்னா ஸோ வேறு எதுவும் பண்ண முடியாது, இந்த ரெண்டுத்தில் தான் நீங்கள் பண்ண முடியும். ஸோ ரெண்டுத்துலேயே பண்ணி ஆப்வியஸாக மணியை டெபாசிட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். மணியை டெபாசிட் பண்ணதுக்கப்புறம் நம்ம எப்படி பை பண்ணுறது அப்படின்னா கீழே இந்த இடத்துல சர்ச்சுக்கு வந்தீங்கன்னா CRO Crow அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட டோக்கன் இந்த இடத்துல வரும். ஸோ இதில் பை பண்ணிக்கலாம். இப்போ வெயிட் பண்ணுங்கள், நான் பை பண்ணி காட்டுறேன். என்கிட்ட ஒரு 1000 எவ்வளோ இருக்குன்னா 1424 ரூபா இருக்கு, நான் அதை அப்படியே பை பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துல போய்ட்டு ப்ரைஸ் போட்டுக்கோங்க. நம்மக்கிட்ட இருக்க பேலன்ஸை நான் போடுறேன், 1424 ருபீஸுக்கு போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 85 CRO வருது. ஒரு CROவோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதாவது 16 ரூபா 70 பைசா. ஸோ இந்த ஒரு டோக்கன் பார்த்தீங்கன்னா 200 ரூபா போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்பவே பிரகாசமாக இருக்குது. 200 ரூபா போயிடுச்சுன்னா 200 × 85 போட்டுங்க, எங்கேயோ போயிடும். ஸோ இப்போ பை CRO அவ்வளோதான் கைஸ் பார்த்தீங்கன்னா லைவாக நான் பை பண்ணி காட்டுறேன். CROவை பை பண்ணியாச்சு. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்னோடய ஆர்டர் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஓகே அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய CRO பேலன்ஸ் காட்ட ஆரம்பிச்சிருச்சு. கைஸ் பார்த்தீங்கன்னா நான் லைவாகவே பை பண்ணிட்டேன், சம ட்ரஸ்ட்டு. ஸோ ப்ரைஸ் ப்ரெடிக்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ 16 ரூபா இருக்குது டோக்கன். ஒரு 2 மந்த்ஸ் ஆர் 2.5 மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா ஷியராக பார்த்தீங்கன்னா ஷியராக இல்லை என்னோட ப்ரைஸ் ப்ரெடிக்ஷன். நான் வந்து உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசர் இல்லை, எல்லாமே உங்களோட ஓன் ரிஸ்க். நீங்கள் அதாவது ரிஸ்க் எடுத்தீங்கன்னா ஹை ரிஸ்க் ஹை ப்ராஃபிட், சேம் கான்செப்ட் தான். விருப்பம் இருந்தால் வாங்கலாம், இல்லைனா வாங்க தேவை. ஸோ மினிமம் பார்த்தீங்கன்னா 2.5 மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா 100 அதாவது INR பார்த்தீங்கன்னா 100 ரூபாவை தொடரதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே பிரகாசமாக இருக்கும். 100 ரூபான்றது மினிமம், மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 250 ருபீஸ் வரைக்கும் தொடரதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே பிரகாசமாக இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒரு 10 டோக்கனோ 15 டோக்கனோ வாங்கி வச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜியோ டெஸ் வச்சுருந்தீங்கன்னா இன்னும் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், மேட்டிக் டோக்கன் அப்படின்ற டோக்கன் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க. அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் 1 ரூபாய்க்கு இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா 28 ரூபா வரைக்கும் ஏறி இருக்கு. ஸோ ஜியோ டெஸ்ட் ஃபஸ்ட்லேருந்தே யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும், இது பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே அவங்ககிட்ட கொடுத்தது. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய என்கிட்ட இவ்வளோ 17 மேட்டிக் இருக்குது, நான் 17 மேட்டிக்கு போகிறேன், அதோட ப்ரைஸ் எவ்வளோன்றதையும் காட்டுறேன். இந்த டோக்கனை பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டோக்கன். நம்ம எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வர வீடியோஸில் நீங்கள் எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறீங்களோ அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து நிறைய வந்துட்டே இருக்கும். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எந்த காயினுக்கு ப்ரைஸ் ப்ரெடிக்ஷன் வேணும்னு கேட்டாலும் அந்த காயினுக்கான ப்ரைஸ் ப்ரெடிக்ஷனும் பார்த்தீங்கன்னா நான் போடுவேன். ஸோ ஒரு அனாலிசிஸ் பண்ணி எதனால் ரேட் ஏறப்போது ஏன் ரேட் ஏறப்போது அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் போடுவேன். ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் கருத்துக்கள் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஷேர் பண்ணுங்கள். ஓகே கைஸ், பை பை, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.